ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபேக்ட்ஸ் வித் வேல். சாரி, லாஸ்ட் 1 month என்னால் வீடியோ போட முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ப்ளஸ் நான் வேல்ராஜன் கிரைம் டைரிஸ்னு இன்னொரு சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். பட் ஐ ப்ராமிஸ் இதுக்கப்புறம் ரெகுலராக இந்த சேனலில் நான் வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நம்ம சேனலில் எவ்வளவோ வித்தியாசமான அதிசயமான நிகழ்வுகளை பற்றியும் வித்தியாசமான ஃபேக்ட்ஸ் பற்றியும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டில் இருக்கிற ஒரு வித்தியாசமான இடத்தை பற்றி தான். அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டை பற்றி யாருமே தெரியாதவங்க இருக்க முடியாது. அவ்வளவு அற்புதமான அமேசிங் அண்ட் அதே டயத்தில் ரொம்ப ஆபத்து நிறைஞ்ச ஒரு காட்டுப்பகுதி. அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டுக்குள்ள நிறைய ரிவர் ஓடும். பட் அந்த ரிவரில் எப்படி தண்ணி வருது அப்படின்னா, மழை பெஞ்சு அந்த மழை தண்ணி தான் அமேசான் ரிவரில் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிட்டு வருது. ஜென்ரலாக ரிவரில் வர தண்ணினாலே ரொம்ப கோல்டாக இருக்கும். அதுவும் அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வர ரிவரில் இருக்க தண்ணி எப்படி இருக்குன்னு நான் சொல்லவே வேண்டியதில்லை. இப்படி அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எவ்வளவோ ரிவரில் இருக்க தண்ணிகள் கோல்டாக இருந்தால் கூட அந்த ரெயின் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட 6.5 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு ரிவர் இருக்கு. அந்த ரிவரில் ஓடுற தண்ணி மட்டும் பயங்கர ஹீட்டாக இருக்கும். ஹீட் அப்படின்னா நான் சொல்கிறது ஒரு வார்ம் வாட்டர் மாதிரி கிடையாது, பாயிலிங் ஹீட். ஒரு சுடுதண்ணியை கொதிக்க வைக்கும்போது ஒரு பாயில் ஆகி வரும்போது எவ்வளோ ஹீட்டாக இருக்கும், கிட்டத்தட்ட 100 டிகிரி சென்டிகிரேட் இருக்கிற மாதிரி தான் இந்த ரிவரில் ஓடுற தண்ணி. அவ்வளவு ஹீட்டாக இருக்கும். ஈவன் நம்ம வெறும் கையால் கூட தொட முடியாது. அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இவ்வளவு ஹாட்டாக ஒரு ரிவரா அப்படின்னு கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. பட் இதுக்கு பின்னாடி நம்ம கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத அவ்வளவு அறிவியல் அதிசயங்கள் இருக்கு. இந்த ரிவரை ஃபர்ஸ்ட் யார் கண்டுபிடிச்சா, ஏன் அமேசான் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஓடுற இந்த ஸ்பெசிஃபிக்கான ரிவர் மட்டும் இவ்வளவு ஹீட்டாக இருக்குது அப்படின்னு அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அமேசான் காட்டுக்குள்ள இந்த மாதிரி ஹீட்டா ஒரு ரிவர் இருக்கு அப்படிங்கிறத பல 100 வருஷங்களா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஈவன் இதை பார்த்த நிறைய பழங்குடி மக்கள் கூட இதை பத்தி பேசியிருக்காங்க. பட் நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னா, உண்மையிலேயே இந்த மாதிரி ஹீட்டான ஒரு ரிவர் இருக்கா, இல்ல எல்லாருமே கட்டுக்கதை விடுறாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் இருந்துட்டு இருக்கும்போது ஆண்ட்ரிஸ் அப்படிங்கிற ஒரு ஜியோ சயின்டிஸ்டுக்கு இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசை வருது. ஈவன் இந்த ஆண்ட்ரிஸோட தாத்தா இந்த பாயிலிங் ரிவரை பற்றி நிறைய கதை சொன்னதுனால உண்மையிலேயே அப்படி ஒரு ரிவர் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அமேசான் காட்டுக்குள்ள பல நாட்கள் பயணம் செஞ்சு அங்கே இருக்கிற பழங்குடி மக்கள் உதவியோட ஃபைனலாக இந்த ரிவரை கண்டுபிடிக்கிறாரு. அந்த ரிவரை பார்த்தவனே அவர் அசந்து போயிட்டாரு. அந்த ரிவர் ஃபுல்லாகவே பயங்கரமாக பாயில் ஆகிட்டு இருக்கு. தண்ணி மேலே ஃபுல்லாக ஸ்ட்ரீம் வந்துட்டு இருக்கு. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, நம்ம ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணியை வச்சு அடுப்பில் ஹீட் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பாயிலிங் ஸ்ட்ரீம் வரதை பார்த்து அவரே அசந்து போயிட்டாரு. அந்த ரிவரோட நீளம் 6.5 கிலோமீட்டர் இருக்கு, 200 அடி அகலம் இருக்கு. அந்த ரிவரை பார்த்தவன இவருக்கு மனசுல வர சந்தேகம் என்ன அப்படின்னா, எப்படி இந்த ஒரு ஸ்பெசிபிக்கான ரிவர் மட்டும் இவ்வளவு ஹீட்டா இருக்கு, இந்த தண்ணி உற்பத்தி ஆகிற இடத்துல இருந்து தண்ணியே ஹீட்டா வருதா, இல்ல இந்த ரிவர் டிராவல் பண்ற இடத்துக்கு கீழே பூமிக்குள்ள ஏதாவது ஒரு அதிசயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலேயே இந்த ரிவருக்கு ஹீட்டா இருக்கக்கூடிய காரணத்தை கண்டுபிடிச்சாகணும், அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் ரீசனை கண்டுபிடிச்சாகணும்ட்டு பல நாட்கள் ஆராய்ச்சி பண்றாரு. அந்த தண்ணி சாம்பிள், அதுக்கப்புறம் அந்த சாயில் சாம்பிள் அப்படின்னு நிறைய எடுத்துட்டு போயிட்டு ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனலா இந்த ஸ்பெசிபிக்கான ரிவர் மட்டும் எப்படி ஹீட்டா இருக்கு அப்படிங்கறத இவர் கண்டுபிடிக்கிறாரு. அமேசான்ல ஓர இந்த பாயிலிங் ரிவருக்கு ஷனாய் டிம்சிகா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வைக்கிறாங்க. இந்த இயற்கை எவ்வளவோ அதிசயங்களை சுமந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒன் ஆஃப் த அதிசயம் தான் இந்த பாயிலிங் ரிவர். இதுக்குரிய காரணம் என்ன அப்படிங்கறத இந்த சயின்டிஸ்ட் எப்படி விளக்குறாரு அப்படின்னா, இந்த ஏர் டிராவல் பண்ற அந்த 6.5 கிலோமீட்டர் தரைப்பகுதிக்கு கீழே மேக்மா சேம்பருங்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கு. அந்த மேக்மா சேம்பருங்கிறது ஒண்ணும் இல்ல, இப்போ நம்ம வெளியில ஒரு பாறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாறை ரொம்ப திக்கா ஸ்ட்ராங்கா இருக்கும். பட் அந்த பாறையை லிக்யூட் ஸ்டேட்ல இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி லிக்யூட் ஸ்டேட்ல ராக் இருக்கிற ஸ்டேஜுக்கு பேர் தான் மேக்மா சேம்பர் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட எரிமலை மாதிரி தான், பயங்கர ஹீட்டா இருக்கும். இந்த மேக்மா சேம்பர் அந்த ரிவருக்கு கீழே ஃபுல்லா நிறைய லிக்யூட் ஸ்டேட்ல இருக்கு. இந்த மேக்மா சேம்பர் என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய ஹீட்டை ரிலீஸ் பண்ணும். அந்த ஹீட்டை எப்படி ரிலீஸ் பண்ணும்னா, அதுக்கு உள்ள இருந்து பூமியை நோக்கி வெளிப்பகுதியை நோக்கி அந்த ஹீட்டை ரிலீஸ் பண்ணுது. ஸோ இந்த ரிவருக்கு கீழே நிறைய மேக்மா சேம்பர் இருக்கு. அது ஹீட்டை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் இந்த ரிவர்ல ஓடுற தண்ணி ஆட்டோமேட்டிக்கா ஹீட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அமேசான் காட்டு பகுதியில் வர்ற பழங்குடி மக்கள் இந்த ரிவரை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சயின்ஸ்ல மேக்மா சேம்பர் அப்படின்னு என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, அதை பத்திலாம் எங்களுக்கு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரிவர் ரொம்ப புனிதமானது, அதே டயத்தில் ரொம்ப ஆபத்தானது. இந்த மாதிரி ஆபத்தான இடங்களை நம்ம
நம்ம அப்படியே ஜஸ்ட் லெஃப்ட் அலோன், அதை டச் பண்ணாம இருக்கிறதா மனித இனத்துக்கு நல்லது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரிவருக்கு பக்கத்திலே நாங்க போக மாட்டோம். பிகாஸ் அதுக்குள்ள பயங்கரமான ஆபத்து ஒளிஞ்சிட்டு இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். தண்ணி இவ்வளவு ஹீட்டா வரும்போது எப்ப வேணாலும் அந்த ரிவரோட பிஹேவியர் மாறலாம். அதனால இந்த மாதிரி ரிவர்ஸை நம்ம டச் பண்ணாம பக்கத்துல போகாம தள்ளி இருக்கிறதா நமக்கும் நல்லது, இயற்கைக்கும் நல்லதுங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ரிவர்ல இவ்வளவு ஆபத்து இருந்தா கூட பழங்குடி மக்கள் இதனால எங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாகவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ரிவர்ல வர்ற தண்ணியை வச்சு சமைக்கிறது எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அது போக குளிர்காலத்தில் அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டுக்குள்ள பயங்கர கோல்டா இருக்கும். இந்த ரிவருக்கு பக்கத்தில் அவங்க தங்கி இருக்கும் போது அவ்வளவு வார்மா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ரிவர் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதே டயத்துல நிறைய ஸ்பிரிச்சுவல் செரிமனி கூட பண்றதுக்கு இந்த ரிவர் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டை ஒரு கடவுள் மாதிரி நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இந்த ரிவரை கூட ஒரு கோவில் மாதிரி தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோங்கிற மாதிரி அங்க இருக்கிற பழங்குடி மக்கள் சொல்றாங்க. இந்த அமேசான் பாய்லிங் ரிவர் எக்ஸாக்டா பெரு அப்படிங்கிற கண்ட்ரில தான் லொகேட் ஆயிருக்கு. இந்த பாய்லிங் ரிவர் இப்போ ஒரு மிகப்பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷனா இருக்கு. நிறைய டூரிஸ்ட் இந்த பாய்லிங் ரிவரை பார்க்கறதுக்காக வர்றாங்க. ஈவன் இதுல போட்டிங் சர்வீஸ் கூட வர்றாங்க. சில பேர் ரிஸ்க் எடுத்து ஸ்விம்மிங் கூட பண்றாங்க. பல பேர் இந்த ரிவருக்கு பக்கத்திலேயே கேம்பிங் போட்டு பல இரவுகள் இங்க தங்கி இருந்து இந்த ரிவரை பார்த்து அதோட அழகையும் என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துக்கு நிறைய டூரிஸ்ட் வந்தா கூட ரெய்னி சீசன்ல தான் நிறைய டூரிஸ்ட் இந்த ரிவரை பார்க்க வர்றாங்க. பிகாஸ் ரெய்னி சீசன்ல மழை அதிகமா இருக்கும் போது இந்த ரிவரோட பாய்லிங் கேப்பபிலிட்டி ரொம்ப அதிகமா இருக்குமா. நார்மல் டயத்துல இருக்கிறத விட ரெயின் டயத்துல இதோட பாய்லிங் நேச்சர் அதிகமா இருக்கும். ஹீட் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால இந்த ரிவரை அதிகமான ஒரு வெப்பத்துல பார்க்கணுங்கிறதுக்காண்டி அந்த ரெய்னி சீசன்ல தான் நிறைய டூரிஸ்ட் வந்து போயிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த அமேசான் பாய்லிங் ரிவரை பத்தி நீங்க இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவ்வளவு அற்புதங்களும் அதிசயமும் ஆபத்தும் நிறைஞ்ச இந்த அமேசான் பாய்லிங் ரிவரை பத்தி உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் வித்தியாசமான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.